ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு பிரின்சஸ் உலகம் சேனலில் சண்டே உலகம் தான் பார்க்க போகிறோம். ஞாயிற்றுக்கிழமையும் நான் என்னென்ன வேலைகள் செஞ்சேன் அப்படிங்கிறத உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். அதுக்கு நான் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதுக்கேன், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேவா? ஞாயிற்றுக்கிழமைனாலே கொஞ்சம் நம்ம ஃப்ரீயாக வேலை பார்க்கலாம். நான் என்ன செஞ்சேன்னா கிளாத் எல்லாமே வாஷ் பண்ணிட்டேன். அப்புறம் பெட்ஷீட்டுமே அப்படியே வாஷ் பண்ணியாச்சு. ஹஸ்பண்ட் லஞ்ச் பேக்கு, பாப்பா லஞ்ச் பேக் எல்லாமே வாஷ் பண்ணி முடிச்சாச்சு. அப்புறம் கீழே வந்ததுமே லஞ்சுக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. அதனால் டக்குன்னு லஞ்சு செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேன். லஞ்சுக்கு நான் என்ன பண்ணேன்னா சிக்கன் கிரேவி தண்ணியாக இல்லாமல் கொஞ்சம் கட்டியாக கிரேவி டைப்பில் வைக்கலான்ட்டு அதுதான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஓகேவா? நான் இந்த சிக்கன் வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். வாஷ் பண்ணிட்டு மஞ்சள் தூளும் உப்பும் போட்டு கொஞ்சம் ஊற வச்சுருக்கேன். அந்த பேஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, தக்காளி 2, அப்புறம் சின்ன வெங்காயம் ஒரு 10, பச்சை மிளகாய் 2, வெள்ளைப்பூடு 2, அப்புறம் இஞ்சி கொஞ்சோண்டு, கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா இது எல்லாத்தையுமே நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி ஆயிலில் நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. அந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிக்கிட்டு நம்ம கழுவி வச்சுருக்கோம்னா அந்த சிக்கனையும் போட்டுட்டு நல்லா சுற்றி எடுத்து விட்ருங்க. அந்த மசாலாலாம் அந்த சிக்கனில் படுற மாதிரி நல்லா எடுத்து விட்டுட்டு கொஞ்சோண்டு உப்பு போட்டு மூடி வச்சிட்டேன். நான் இந்த தண்ணி டைப்லேயே கொஞ்சம் ஒரு 2 கொதி வந்ததுமே சிக்கன் நல்லா வெந்திருக்கும். சாப்பிட்லாம். நம்ம சாதத்துக்கு சாப்பிட்லாம், சப்பாத்தி சாப்பிட்லாம், தோசைக்கு நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். தோசைக்கு என்ன பண்ணலான்னா, நல்லா அந்த தண்ணி வற்றினதுக்கப்புறமா எடுத்து நம்ம தோசை ஊற்றிட்டு அது நடுவில் வச்சு சாப்பிட்டோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் இது கொஞ்சம் கட்டியாக தான் வைக்க போகிறேன். ஓகேவா? சைடில் நான் என்ன வச்சுருக்கேன்னா, மாங்காய் மீன் குழம்பு வைக்க போகிறேன். அதுக்கு ஆயிலில் நல்லெண்ணெய் தான் நான் ஊற்றிருக்கேன். நல்லெண்ணெய், அப்புறம் கொஞ்சோண்டு வெந்தயம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா வெங்காயம், பச்சை மிளகாய், வெள்ளைப்பூடு ஒரு சின்ன ஸ்லைஸாக வெட்டிக்கோங்க. அப்புறம் கருவேப்பிலை இது எல்லாமே நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா தக்காளி 2 நல்லா பழுத்த தக்காளியாக போட்டுக்கோங்க. அது நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு 3 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இந்த வதக்கிற சைடு கேப்பில் நான் தேங்காய் பேஸ்ட் தேங்காய், சீரகம், சின்ன வெங்காயம் ஒரு 10 வெங்காயம் இது நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு அதுவும் தண்ணி ஊற்றி நம்ம இந்த வதக்கி வச்சுருக்கோம்னா அந்த இதில் ஊற்றிட்டு நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறமா இந்த நறுக்கி வச்ச மாங்காவையும் போட்டுருங்க. போட்டதும் இது நல்லா ஒரு 2 கொதி வந்ததும் நான் மீன் மண்டை தான் சேர்த்து, மீன் மண்டை இருக்கும் இல்லையா, அதுதான் மீன் குழம்பு வைக்க போகிறேன். அது நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த குழம்பு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு 15 மினிட்ஸில் முடிஞ்சிடும் எல்லாமே. நல்லா கொதிஞ்சு குழம்பு நல்லா ரெடி ஆயிடுச்சு. அப்புறம் சைடில் இந்த மீன் நல்லா அந்த உடல் பகுதி இருக்கு இல்லையா, அதில் நல்லா கழுவிட்டு அதில் மசாலா போட்டு நல்லா ஊற வச்சுருந்தேன். அதுவும் பொரிச்சு எடுத்து வச்சாச்சு. அப்புறம் இந்த மீன் கொதிச்ச குழம்பு இருக்கு இல்லையா, மீன் போடுறதுக்கு முன்னாடியே கொஞ்சம் குழம்பு எடுத்து வச்சிட்டேன். ஏன்னா அம்மா மீன் சாப்பிட மாட்டாங்கிறதுக்காண்டி சைடில் எடுத்து வச்சாச்சு. அதில் ஒரு 2-3 முட்டை அவிச்சு அதுவும் அந்த மீன் குழம்பு கொதிக்க விட்டோம்ல, அது மீன் போடுறதுக்கு முன்னாடி எடுத்து வச்சதில் முட்டையும் போட்டு இறக்கி வச்சிட்டேன். அப்புறம் இந்த சிக்கன் கிரேவி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப்.